ஒமேக்ரான் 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 ஒமே புதிய வகை கொரோனா தாங்கோ இந்தியால வந்துருச்சு தாங்கோ ஆல்ரெடி நாங்க பாவங்கோ உடம்பு எப்படி தாங்கோ வேக்சினும் போட்டாச்சு நாடும் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு ஒமேக்ரான் வைரஸ் வந்தாக்கா நாசமா போச்சு ஒமேக்ரான் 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 என்னடா ஒமேக்ரான் ஒண்ணுமே புரியல. நம்ம நாட்டுல மறுபடியும் ஒமேக்ரான் ஒரு வைரஸ் என்ட்ரி ஆயிருக்கு. அதை அப்படியே விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம நாட்டையே எம்டி ஆக்கிடும். டேய் இது கொரோனா மாதிரி கிடையாதான், அதை விட பவர்ஃபுல்லா இருக்கட்டும். இருந்தா நம்ம பயந்துருவோமா? 5 ரூபாய் இருந்தா மாஸ்க் வாங்கி போட்டுப்பேன், 50 ரூபாய் இருந்தா சானிடைசர் வாங்கிப்பேன். திடீர்னு உனக்கு பாசிட்டிவ்னு வந்துச்சுன்னா அன்பே சிவம்னு பால் டைல குடிச்சிட்டு பாடையில படுத்துருவன்ல.